How are you? Welcome to 3rd standard science class. I am Darlin Prabha. Today I am going to teach about the topic lesson 4 cooking idli. இட்லி எப்படி குக் பண்ணுறது சமைப்பது ஓகே இன்க்ரீடியன்ட்ஸ் இட்லி மேக் பண்ண தேவை ஃபர்ஸ்ட் ஒன் ரைஸ் தேர்ட் ஒன் பெனிக்ரீக் ஃபோர்த் ஒன் சால்ட் ரைஸ் அரிசி பிளாக் கிராம் உளுந்து ஃபெனுக்ரீக் வெந்தயம் சால்ட் உப்பு ஓகே These from above things is permanent for 8 hours before use. வைத்த பிறகு 8 மணி நேரம் கழித்த பிறகு தான் இட்லி செய்ய முடியும். Idli is cooked by the method called steaming. Which method idli is making? Steaming. Idli is cooked by the method called steaming. Idli is prepared using idli cooker. Idli making. What are the process we followed the idli making? Okay. First one, soaking rice and black gram in water. அரிசியும் உளுந்தையும் தண்ணியில் ஊற வைக்கணும். நெக்ஸ்ட்டு கிரைண்டிங் கிரைண்டரில் போட்டு அரைக்கணும். அலோயிங் இட் டு ஃபர்மெண்ட் நல்லா மாவு போல் வந்த பிறகு அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வைக்கணும். ஸ்டீமிங் இன் இட்லி குக்கர் தென் இட்லி ப்ரிப்பேர் பண்ணணும் ஓகே ஃபஸ்ட்டு அரிசி உளுந்தும் ஊற வைக்கணும். நெக்ஸ்ட்டு கிரைண்டரில் அதை ஆட்டணும். நெக்ஸ்ட்டு உடன் அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வைக்கணும். தென் இட்லி மேக் பண்ணணும் ஓகே அட்வான்டேஜஸ் ஆஃப் ஸ்டீமிங் மீன்ஸ் ஆவி ஓகே ஆவியில் சமைப்பது ஸ்டீமிங் ஆவியில் சமைப்பதனால என்ன யூஸ் ஈஸி குக்கிங் மெத்தட் சீக்கிரமாக குக் ஆகும் சீக்கிரமாக சமையல் முடியும் ஓகே ஸ்டீம்டு ஃபுட் இஸ் ஈஸிலி டைஜஸ்டட் சீக்கிரமாக செரிமாகும் ஸ்டீம்டு ஃபுட்டு ரிட்டைன் விட்டமின் சி அண்ட் இ ஆவியில் அவிக்கிற ஃபுட்டில் எல்லாம் விட்டமின் சியும் ஈயும் இருக்குது Examples of food making steaming idli okay then idiyappam these are the steaming method okay idiyappam we cook idiyappam by steaming idiyappam is prepared from rice idiyappam steaming method தான் ரைஸ்ல தான் செய்வாங்க okay students are you understand okay study Thank you students. See you next class. Bye.